வெல்கம் டு கனா கிச்சன். இன்றைக்கி என்ன நம்ம ஸ்நாக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ சில்லி. அது எப்படி செய்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா நம்ம டீ காஃபி ஸ்நாக்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை நம்ம அழகாக கட்டமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சில்லி போடுறதுக்கு இந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே சைஸில் நம்ம எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட்டமாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ நல்லா ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி கழுவியாச்சு. இப்போ நம்ம சில்லி ரெடி பண்ணுறதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு கடலை மாவு எடுத்துன்னுக்கிறேன். நான் கடலை மாவை போட்டு நம்ம செஞ்சோம்னா சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்கும். 50 கிராம் அளவு பார்த்திங்கன்னா சோள மாவு நம்ம எடுத்துன்னுக்குறோம். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் அளவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு நம்ம எடுத்துன்னுக்கலாம். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு போட்டு நம்ம செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு முறுமுறுப்பு தன்மை சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வீட்டில் நம்ம அரைச்சி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுன்னுக்குறோம். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டோம்னா நம்மளுக்கு வாசனை செம்மையாக சூப்பராக அருமையாக இருக்கும். அடுத்ததாக இது கூட நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான். நீங்கள் வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, வேணான்னா நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இது ஆப்ஷன் தான், ஒரு கலருக்கு தான். இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம லைட்டாக கூட தண்ணி தெளிச்சிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாலாம் இது பண்ண முடியாது. அதனால் நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, அதிகமாக வேண்டாம். ஏன்னா அதுமாதிரி கிழங்குல மாவு ஒட்டாமல் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எண்ணெயில் போட்டோம்னா பிரிஞ்சு வரும் நம்மளுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா ஊறட்டும். அப்போ தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு சூப்பராக ஆட் ஆகி வரும். நம்ம சாப்பிட்றப்பும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு ஊறட்டும். அது ஊறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி நம்ம ஹீட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம ஆயில் ஹீட் பண்ணி எடுத்து வச்சு இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு கடாயில் நம்ம ஆயில் எடுத்து ஊற்றினுக்கிறோம். இது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். நம்மளுக்கு ஆயில் நல்லா சூடாயிருச்சு. அடுத்ததாக நம்ம மசாலா உருளைக்கிழங்கு நம்ம ஒவ்வொரு பீஸாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பார்த்து மெதுவாக தான் நம்ம ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம கையில் எண்ணெய் பற்றக்கூடாது. அதனால் நம்ம ஒவ்வொரு பீஸாகவே நம்ம பொறுமையாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகமாக நம்ம ஆட் பண்ண முடியாதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணி இதே மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சுவை பார்த்திங்கன்னா சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நம்ம வெஜிடேரியன் யாராக இருந்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சுவை அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நம்மளுக்கு மேலே மட்டும் கலர் அடிச்சுக்கும். ஆனால் உள்ள கிழங்கு பாயில் ஆகாமல் போயிடும். அப்போ சாப்பிட்றப்ப நம்மளுக்கு சுவை இருக்காது. ஆனால் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் நல்லா பாயில் ஆகட்டும் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட மீதி இருக்கிற சில்லியும் நம்ம இதில் ஆட் பண்ணி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஈவினிங் டைம் ஒரு டீ காஃபி ஸ்நாக்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீதி இருக்கிறத நம்ம இதில் ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அருமையாக பொட்டேட்டோ சில்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம பெப்பர் வேணால் நம்ம லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.